வெல்கம் டு ஜேகே தமிழ் மீடியா சேனல் நண்பர்களே. சளி இருமலை அழியோடு விரட்ட என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதை பற்றி இப்பகுதியில் காண்போம். குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை சளி இருமல் என்று அவதிப்படுவது இயல்பே. இந்த கை வைத்தியத்தை முயற்சி செய்து சளி இருமலை போக்கி உடலுக்கு புத்துணர்ச்சியை பெறுங்கள், விளைவுகள் இல்லாமல். துளசி சாறு சளி இருமலுக்கான மிகச்சிறந்த மருந்து. துளசி சாறு செய்முறை: சில துளசி இலைகளை அலசி வைத்து கொள்ளவும். 10 மிளகாய் பொடித்து வைத்து கொள்ளவும். சித்தரத்தை சிறிது எடுத்துக்கொள்ளவும். 600 மில்லி தண்ணீரில் துளசி இலைகள், மிளகு பொடி, சித்தரத்தத்தை சேர்த்து கொதிக்க வைக்கவும். 200 மில்லி தண்ணீர் வற்றியதும் இறக்கி வடிகட்டி அதனுடன் 1 ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து கலக்கவும். பெரியவர்கள் சுடவும், குழந்தைகள் இளம் சூட்டிலும் இதை பருகலாம். அடுத்து பனங்கற்கண்டு பால் செய்முறை: 1 டம்ளர் பாலில் அரை டம்ளர் தண்ணீர் கலந்து அதனுடன் பொடி செய்த மிளகு 10, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். பால் 1 டம்ளர் அளவுக்கு வற்றியதும் இறக்கி அதனுடன் 1 ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து பருகவும். அடுத்து பொட்டுக்கடலை மிக்ஸ் செய்முறை: புழுங்கல் அரிசி, பொட்டுக்கடலை, பனங்கற்கண்டு தலா 2 ஸ்பூன்கள், சிறிது கல்லுப்பு, 5 மிளகு அனைத்தையும் பொடி செய்து வைத்துக்கொண்டு அவ்வப்போது வாயில் எடுத்து போட்டுக்கொள்ளவும். இது வறட்டு இருமலுக்கு நல்ல நிவாரணம் தரும். அடுத்து தேங்காய்ப்பூ லேகியம்: 1 மூடி தேங்காய்ப்பூவை வெறும் சட்டியில் வதக்கி கொள்ளவும். சிறிது சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி நெய் விட்டு வதக்கி கொள்ளவும். இதனுடன் வதக்கிய தேங்காய்ப்பூ 50 கிராம், பனங்கற்கண்டை சேர்த்து வதக்கவும். லேகியம் பதத்தில் வரும். இதை அப்படியே சாப்பிடலாம், ருசியாக இருக்கும். இந்த லேகியத்தை குழந்தைகளுக்கு உருண்டைகளாக செய்து கொடுக்கலாம். இத்தகைய கை வைத்திய முறைகளை செய்து சளி இருமல் தொல்லையின்றி நலமுடன் வாழ்வோம். சேனல் நண்பர்களே, வேறு ஒரு குறிப்புடன் சந்திப்போம். அதுவரை ஜேகே தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.